ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளாக எக் பிரியாணி எப்படி வைக்கலாம்னு தான். அதுக்காக நான் இங்கே சவோளா, தக்காளி, பச்சை மிளகு, மல்லி இலை, புதினா அதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். சூடாயதும் உள்ளியும் பச்சை மிளகும் சேர்த்து அது வழண்டு வர்றதுக்காக கொஞ்சம் உப்பும் கூடி நமக்கு சேர்க்கலாம். அடுத்ததான் இதில் கொஞ்சோண்டு இஞ்சி வெளுத்துள்ளி பேஸ்ட்டும் கூடி நமக்கு சேர்த்துக்கலாம். എന്നിട്ട് பிரியாணி செய்கிறதுக்கான மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி ட்ரையாக வறுத்து மிக்சியில் இட்டு நமக்கு பொடிச்சு எடுத்துக்கலாம். உள்ளி வழண்டு வர டைமில் நம்ம கொஞ்சோண்டு பொடிக்காத ஸ்பைசஸும் கூடி நமக்கு இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா ஆட் பண்ண அப்புறமா நம்ம உள்ளி கூட தக்காளியும் கூடி சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்து எடுத்துக்கலாம். உள்ளியும் தக்காளியும் கூடி நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து குழஞ்சு வரணும். உள்ளியும் தக்காளியும் கூடி வழண்டு வர டைமில் நம்ம முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இங்கே ஒரு பவுலில் நான் கொஞ்சமாக மிளகு பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு பெப்பர், பின்ன இஞ்சி வெளுத்துள்ளி பேஸ்ட்டு, பின்ன நம்ம ஃபஸ்ட்டாக கொஞ்சமாக பிரியாணி மசாலா பொடி வறுத்து பொடிச்சு வச்சுருந்தோம், அது கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நமக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பின்ன கொஞ்சோண்டு ஆயிலும் பின்ன ஆവശ്യമായിട്ടുള്ള கொஞ்சோண்டு தண்ணியும் ஊற்றி நமக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே கொஞ்சோண்டு தான் நான் பிரியாணி பண்ணுறேன். எனக்கும் அண்ணாவுக்கு மட்டும்தான் நான் பண்ணுறேன். அதனால நான் இங்கே 2 எக்கு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பண்ணுற அளவுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்க, அதனால தான் நான் கொஞ்சோண்டு பண்ணுறேன். இப்போ நான் வேவிச்ச முட்டை இதில் சேர்த்து நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெயும் கொஞ்சோண்டு நெய்யும் ஆட் பண்ணி நமக்கு இந்த மசாலா பெரட்டி வச்சுருக்கிற முட்டையை பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டை நல்லாவே ஃப்ரை ஆகி கிட்டியாச்சு. இதை நமக்கு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ தக்காளியும் உள்ளியும் நல்லாவே வெந்து நமக்கு நல்லா குழஞ்சி மிக்ஸ் ஆகி கிட்டியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா ஐட்டம்ஸ், அதாவது பொடிகள் எல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு நான் காஷ்மீரி சில்லி இங்கே எடுக்கலை, காரமாയിട്ടുள்ள மிளகு பொடி தான் எடுக்கிறேன். இது உள்ள மிளகு பொடியை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மிளகு பொடி, தேவையான அளவுக்கு மல்லிப்பொடி, உப்பு, மஞ்சப்பொடி, பெப்பர், பின்ன நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற பிரியாணி மசாலா, இது எல்லாமே சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
மசாலோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயாச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினாவும் மல்லியிலவும் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் இங்கே நார்மல் ரைஸ் தான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸில் நான் பண்ணல. பாஸ்மதி ரைஸ் இருந்தால் அதே எடுத்துக்கோங்க. அதில் பண்ணால் கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக வரும். நான் பாஸ்மதி ரைஸ் இல்லாதனால நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் தான், பொன்னி ரைஸ் தான் எடுத்துக்கிறேன். கழுவி வச்சுருக்க அரியை நம்ம இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். வேகிறதுக்கான தேவையான அளவுக்கு உங்கள் கணக்குப்படி நீங்கள் தண்ணி கூடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் கூடி நமக்கு சேர்த்து எல்லா மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியும் உப்பும் கூடி சேர்த்து ஒரு 3 விசில் வர வரைக்கும், பொன்னி ரைஸ்னால டக்குனு வெந்து கிடச்சிடும். அதனால் நான் 3 விசில் தான் வைக்கிறேன். 3 விசில் வர வரைக்கும் நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வேவிச்சு எடுத்துக்கலாம். மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ண அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எக்கையும் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு நெய்யும் இதில் ஆட் பண்ணி கொஞ்சமாக புதினாவும் மல்லியிலையும் நமக்கு இதில் சேர்த்து குக்கரில் மூடி போட்டு 3 விசில் வர வரைக்கும் நமக்கு குக்கரை மூடி போட்டு வேவிச்சு எடுத்துக்கலாம். இப்போது எக் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக உள்ள ஒரு எக் பிரியாணி தான். பாஸ்மதி ரைஸ்லாம் இல்லை, நார்மல் ரைஸ் தான். ஆனால் நல்லாவே டேஸ்ட்டாக வரும். உங்கள் ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.